ஹலோ மக்களே, இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இதுதான் நம்ம லாஃப்டோட அவுட்ஃபிட்டு. உள்ளே போய் காட்டுற பாருங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பாக்ஸும் அடிக்கிருக்கும், ஓடோ அடிக்கிருக்கும். புறாங்க தங்கத்துக்கோசரம் உள்ளே போகிற பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பட்டா மட்டும் நின்றுச்சு. பாருங்கள், ஒரு சைடு ஃபுல்லாக ஆப்பிள் பாக்ஸு, ஒரு சைடு ஃபுல்லாக ஓட அடிக்கிருக்கும், கொஞ்சம் ஆப்பிள் பாக்ஸ் அடிக்கிறோம் எதிர்த்து வச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லாஃப்ட்டில் பிரிச்சதுலேயே இது ஒரு பட்டா மட்டும் தான் இன்னும் இருக்குது. இந்த பட்டா குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராம் பயோவில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய், see you.